ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லேர்ன் ஃபார் லேர்னர்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரூட்ஸ் கம்பெனியோட விண்டோன் ஹாரன் வந்து அன்பாக்சிங் பற்றி பார்க்க போகிறோம். ஹாரன் ஃபிட்டிங் அண்ட் ஒயர் கனெக்ஷன் டீட்டெயில் நான் அடுத்த வீடியோ போடுறேன். இதில் வந்து ஹாரனோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹாரன் கூட பாக்ஸில் வந்து என்னென்ன ஐட்டம்லாம் வருது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ண போகிற ஹாரன் செட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரூட்ஸ் கம்பெனியோட விண்டோன் ஹாரனு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கு. இது வந்து ப்ரைஸ் வந்து ஒரு 550 அரௌண்ட் வருது. 500லேருந்து 550 வரைக்கும் வரும். நான் வாங்கினது வந்து 500 வந்துச்சு. உள்ள இன்னரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஹாரன் செட் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்னு கொடுத்துருக்கு. ஸோ எல்னு கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா லோ டியூன் ஹாரன். அண்டு தென் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஹெச்னு கொடுத்துருக்கோம். ஹெச் வந்து ஹை டியூன் ஹாரன். அதாவது வந்து இதில் வந்து ரெண்டு டைப்பாக ஹாரன் கொடுத்துருப்பாங்க. லோ டியூன், ஹை டியூன் ரெண்டு. லோ டியூன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 420 ஹெட்ஸ் ஃப்ரீக்வன்சி லெவலில் தான் வரும். நம்ம வந்து ஹை டியூன் வந்து பார்த்திங்கன்னா 500 ஃப்ரீக்வன்சி லெவல் வரும். ஹெட்ஸ் ஃப்ரீக்வன்சி லெவல் வரும். ஹெட்ஸில் சொல்லுவாங்க ஃப்ரீக்வன்சி லெவல் 500 ஹெட்ஸு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேணால் ஃப்ரீக்வன்சி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. நம்ம வேணால் லோ டியூன், ஹை டியூன் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். கம்மியாக வேணும், அதிகமாக வேணும், அதுக்கு தகுந்த மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா 12 வோல்ட் 5 ஆம்ஸு. இது வந்து ஆடியபிள் டெசிபிள் வேல்யூவில் சொல்லணும்னா 100லேருந்து 120 வரைக்கும் வந்து டெசிபிள் வேல்யூ சொல்லலாம். அதாவது டிபின்னு மென்ஷன் பண்ணுவாங்க. அவ்வளோ டெசிபிள் வேல்யூ வரும். இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாம் ஒன்று வரும், ஸ்க்ரூ ஒன்று வரும், அவ்வளோதான் வரும். ரெண்டுக்குமே வந்து காமனாக தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அடிஷ்னலாக என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கம்பெனியோட மெலோடி மேக்கரிங். இது ஒயர் கனெக்ஷன் டீட்டெயிலெலாம் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஹாரனில் வந்து இன்செர்ட் பண்ணுறதுக்கு இந்த பின்னில் வந்து இன்செர்ட் பண்ணுற அளவுக்கு 2 பின் இருக்கு இல்லையா, அந்த 2 பின்னில் வந்து இன்செர்ட் பண்ணுற அளவுக்கு 2 ஹாரனுக்கு சேர்த்து 4 ஷாக்கெட்டு, அதுக்கு வர ஸ்லீவு 4. வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயர் எடுக்கிறதுக்கு வந்து ஸ்லீவ் வாங்கியிருக்கேன். ப்ளஸ் இந்த ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மீட்டர் வாங்கியிருக்கேன். அவ்வளோதான். இதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது கூட செட்டாக வாங்கியிருக்கிறது. ஹாரன் வந்து எப்படி ஃபிட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி நான் அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.